ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் இன்றைக்கி உங்களுக்கு எதை பற்றின வீடியோ போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் வாஷிங் மிஷின் ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாம்சங் வந்து வேர்பல் கம்பெனியோடது. இது எத்தனை கேஜினா 6.5 கேஜி. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். நான் ஆல்ரெடி ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வந்து பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதை நான் எப்படி கிளாத் வாஷ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நீங்கள் பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு இந்த டிஸ்பிளே வந்து இப்படி தான் காட்டும். நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இது பண்ணும்போதே குயிக்காக வாஷ் எல்லாம் வச்சேன், அதனால் அது அப்படி காட்டுது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் பவர் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஸ்டெப் வந்து நீங்கள் வாட்டர் லெவல் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் வந்து 3ல் வச்சுக்கிறேன். இது மோன்சூன் அப்படிங்கிற அது ஆப்ஷன் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, மழை காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு தான். இப்போ இங்கே மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால நான் இந்த ஆப்ஷன் முன்னாடி போட்டிருக்கேன், அதனால் 50% காட்டுது. ஃபங்க்ஷன் வந்து தேர்ட் ஸ்டெப். இது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செட் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு வாங்கினீங்கன்னா இதை நீங்கள் செட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் துவைக்கும் போது அதுவே ஆல்ரெடி செட் ஆகிக்கும். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா சைக்கிள். இது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். குயிக் வாஷ் சீக்கிரமாக வாஷ் பண்ணிக்கலாம். டெலிகேட்ஸ் வந்து பெட்ஷீட்ஸு ஜீன்ஸ் போட்டுக்கலாம். சோப் ப்ளஸ் நார்மல்னால் ஊற வச்சு துவைக்கும், அதுவாக ஊற வச்சு துவைக்கும். எனர்ஜி சேவிங்னா இது எல்லாத்தையும் பண்ணுறது தான் இது. அதுக்காக தான் எனர்ஜி, அதாவது கரண்ட்டு நமக்கு சேவ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்கோ டாப் கிளீனிங்கிறது வந்து நம்ம வந்து ட்ரம்மு 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை, அதாவது ட்ரம்முக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, க்ளீனர் ஏதாவது போட்டு எக்கோ டாப் கிளீனிங் கொடுத்துட்டிங்கன்னா ட்ரம் வந்து அதுவும் ஆட்டோமேட்டிக்காக சுத்தம் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் எந்த கிளாத்தும் போடக்கூடாது. வெறும் வாட்டர் லெவல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் எக்கோ டாப் கிளீனிங் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு 90 மினிட்ஸில் உங்களுக்கு ட்ரம் ஃபுல்லாக அதுவாக க்ளீன் பண்ணிக்கும். அடுத்தது நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து வாட்டர் லெவல் செட் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா குயிக் வாஷ்க்கு வந்து 44 மினிட்ஸ் கிடையாது, 50 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா நான் கொடுத்துருக்கிறதுனால குயிக் வாஷ்க்கு வந்து 29 மினிட்ஸ் தான். 15 இங்கே மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால நான் 15 மினிட்ஸ் கொடுத்துருக்கேன், அதனால் எக்ஸ்ட்ரா 44 மினிட்ஸ் நான் உங்களுக்கு